சளி இருமல் அதிகமாக இருக்குன்னா இந்த மாதிரி துவையல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி உளுந்து, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, ஒரு 10 சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், புதினா, கருவேப்பிலை, முக்கியமாக கற்பூரவள்ளி இலை. கற்பூரவள்ளி இலையை நம்ம டைரெக்டாக சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக சாப்பிட்டுக்கலாம். சின்ன பசங்களும் சேர்த்துக்குவாங்க. அது கூட புளி, மல்லி இலை, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சுட்டு அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதையும் சேர்த்து திக்காக வர வரைக்கும் இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான துவையல் ரெடி ஆகிடும். சட்னியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதுனால சளி இருமல் இருக்கும்போது நம்ம தொண்டைக்கு ரொம்பவே இதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.